அதனால நான் தீர்மானம் பண்ணிட்டேன், சினிமாவை பற்றி பேசி சினிமாவை பற்றி ஆசையை கிளப்பக்கூடாது. பேசினா சினிமா ஆசை முற்றிலும் அத்து போற மாதிரி பேசணும். நான் என்ன சொல்றேன், அந்த காதல் கதை இந்த காதல் கதை ரொம்ப சூப்பரா இருக்குதுங்க, ஐயோ அது பாத்தீங்களா இது பாத்தீங்களான்னு சொல்றேன். இந்த கதையை வாஸ்து பாத்தீங்களா, இந்த கதையை கேட்டிருக்கிறீங்களா? இந்த கதையை கேட்டவர்களுக்கு அந்த கதை ரொம்ப சீப்பா தெரியும், அதை போய் பார்க்கவே மாட்டீங்க. இந்த கதையை நான் வாசித்து இதை நான் புரிந்து கொண்ட பிறகு அந்த கதையை பார்க்கணுன்ற ஆசையே வர்றது கிடையாது எனக்கு. அன்னைக்கு கூட ஒருத்தர் கேட்டார், யாரோ பெரிய ஹீரோஸில் பார்த்துருக்கீங்களா நீங்கள் அவர்? நான் ஒரு சினிமா கூட பார்த்ததில்லை அவர் நடிச்சு, எல்லாரும் ஊரே பார்த்துருக்குது போல இருக்கு. நான் பார்த்ததே இல்லை. பார்க்கணுன்னு ஆசை இருக்கா? இல்லை. ஏன்னா சூப்பரான ஹீரோ எனக்கு தெரியுங்க. இந்த ஹீரோவை படித்த பிறகு அந்த ஹீரோலாம் ஜீரோ மாதிரி தெரியுது எனக்கு பெரிய ஆசை கிடையாது. நான் டிவி வச்சுக்காதீங்கன்னு சொல்லலை, அதெல்லாம் சொல்லலை. நான் சில நல்ல காரியங்கள் டிவியில் வர்றதெல்லாம் பார்க்குறேன் நான். ஆனால் இந்த சினிமா பைத்தியமாக இருக்கிறது தப்பு. சினிமாவில் உங்கள் வேல்யூஸை கற்றுக்கிறது தப்பு. சபை எதுக்கு இருக்குதுங்க? சபைக்கு எதுக்குங்க அவர் ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் இவ்வளோ பெரிய வந்திருக்கிறீங்க? நான் சொல்லுகிறேன், இந்த அற்புதமான காதல் படம் ஓடிக்கொண்டிருக்கிறது. எல்லா படமும் 100 நாள் ஓடி 150 நாள் ஓடி சில்வர் ஜூபிலி என்னென்னமோ சொல்றாங்க, எல்லாம் கொண்டாடுது. இது 40 வருஷத்துக்கு மேல ஓடிட்டு இருக்குது. இந்த அற்புதமான காதல் கதையை, தேவனுடைய அன்பை நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். இது 40 வருஷமா சொல்லிட்டு இருக்கிறேன், இன்னும் முடிக்கலைங்க. எனக்கு வாழ்நாள் இன்னும் ரொம்ப தேவைப்படுது இதெல்லாம் ஃபுல்லா சொல்றதுக்கு. இருக்கிறீங்களா? எனக்கு ரொம்ப பிடிக்குது இந்த வசனம். அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே, எல்லாம் சொல்லுங்க, அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக எனக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று நான் அறிந்திருக்கிறேன். எனக்கு அன்புனா என்னன்னு விளங்கிருச்சு. இது விளங்குச்சுன்னா தோல்வி வராது வாழ்க்கையில. இது விளங்குச்சுன்னா திருமண வாழ்க்கை உருப்படும். இது விளங்குச்சுன்னா அன்பு தோல்வி அடையாது. ஏன்னா இது ஒரு காலம் ஒழியாத அன்பு, கிறிஸ்துவின் அன்பு.